கைஸ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் கனவுல ஜெட் ஓட்டுற மாதிரி ஒரு கனவு மக்களே செம்ம கனவு. நானும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக கனவுல ஜெட்டு ஸ்விங் ஜூம் அப்படின்ட்டு ஓட்டிட்டு இருக்குல்ல திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பப்புல இந்த குட்டி பூனை இருக்குல்ல எங்கே உச்சா விடுன்னு தெரியாம வாயில விட்டு பிடிச்சா என்னடா உப்பு கக்கிதா அப்படின்னு பார்த்தா அந்த பப்புல வாயில உச்சா போட்டு வச்சுக்கிறான் போய் வச்சுக்கிறான். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஜெட்டு ஓட்டணும்னு ரொம்ப ஆசை மக்களே. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு ஜெட்டு ஸ்விங் பந்துட்டு இருந்துச்சு. யார் தான் இருக்குன்னு பார்த்தா பப்புல அடே எனக்கு அந்த ஜெட்டு ஒரு ரவுண்ட் ஓட்ட கொடுக்குறியா அப்படின்னு கிடைக்குது. ஜெட்டு வேணுமா? ஜெட்டு உனக்கு ஜெட்டும் கிடையாது என் ஓட்ட ஜட்டியும் கிடையாதுடா அப்படின்னு சொல்லி வாயில கண்ணு வச்சுட்டா. இந்த பிளான்லாம் ஒர்க் ஆகாது, நம்ம வந்து அவனை வேற வழியில தான் அந்த ஜெட்டு வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவனுக்கு சிங்கனா பயம் வைக்கல. ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் பார்த்தீங்கன்னா சிங்க வேஷம் போட்டுட்டு நைஸாக முன்னாடி போயிட்டு இருந்தேன். அவன் பின்னாடி பார்த்து சுட்டு பட்டெக்ஸில் சுட்டு ஐயாப்பா சரி இதெல்லாம் வேலைக்கு ஆகுதுடா அப்படின்னு சொல்லிவிட்டு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நானே ஒரு ஜெட்டு வாங்கியிருக்கேன் மக்களே. ஈவினிங் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜெட்டு பேப்பர் ஜெட்டுன்னு சொல்லலாம், இல்லை தர்மாகோல் ஜெட்டுன்னு சொல்லலாம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கு மக்களே. பார்க்கலையே ஆஹா என்னடா இது உள்ள என்னென்னமோ குத்துக்கிறான் அப்படின்னு கேட்பீங்க. வாங்க உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஹெலிகாப்டர் ஜெட்லாம் பிடிக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கவர் கொடுத்துருக்கேன். அந்த கவர் எப்படி லபக்குன்னு இப்படி வெளியே தூக்கி போட்டால் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டு கொடுத்துருக்கான். என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சார்ஜர், ஹெலிகாப்டரோட ரெக்க எல்லாமே இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுடா இது விங்ஸு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஜெட்டுக்கு சக்கரம் இருக்குல்ல அதையும் பார்த்தீங்கன்னா தனியாக கொடுத்துக்கிறான். அதெல்லாம் நம்ம தான் செட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே ரைட் பார்க்கலாம் வாங்க. இப்போ என்ன பண்ணுறது தெரியல. என்னடா இது 3 விங்ஸ் கொடுத்துக்கிறான். என்னடா 3 விங்ஸா? ஆடா பாவீங்களா. சரி என்னடா இது டே நான் கூட ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினச்சா ஜஸ்ட் இது ஒரு தர்மாகோல் பேப்பர் வெயிட் கூட இல்லை மக்களே. அவ்வளோ பேப்பர் ஜெட்டு மாதிரி இருக்குது பார்க்கவே. சரி ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி இப்படி லொபக்குன்னு இப்படி போட்டுன்னு வச்சுக்கோங்களேன் ஜெட்டு ரெடி. வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. எக்ஸ்ட்ரா இந்த பேன் என்னது சக்கரை இருக்குதுல்ல சக்கரத்தை எடுத்து இந்த ஜெட்டுக்குள்ளே போட்டணும் மக்களே. இப்போ இந்த விங்ஸ் எடுத்து நேராக அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா ஜெட்டு ரெடி. இப்போ வாங்க நம்ம விங்ஸை வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆச்சு. உங்களுக்கு நான் ஜெட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக பயங்கரமாக பிக்காக சூப்பராக இருக்குதுல்ல. ஓகே இப்போ நம்ம இது நேராக பார்த்தீங்கன்னா களத்தில் இறக்கி விட்டு விளாண்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே வாங்க விளாட்லாம் இதை வச்சுக்கிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெட்டு வச்சு நம்ம விட போகிறோம். ஸோ இந்த ஜெட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 விங்ஸ் இருக்குது மக்களே. ஸோ இது எப்படி கண்ட்ரோல் பண்ணி ஒன்றுமே புரியல எனக்கு. இப்போ ஜெட்டு வந்து பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க 3 விங்ஸும் பார்த்தீங்கன்னா சுத்தக்குள்ள பயங்கரமாக இருக்குது பார்க்குள்ளேயே. ஸோ வாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி டொபக்குன்னு ஓட்டினா அடே எங்கடா புதுடா அடே எங்கடா அட ஒக்க மொக்கணுங்களா. என்னடா இது ஜெட்டுடா முன்னாடி போகும், இது சைடை இழுத்துக்கிட்டு போகுது ஒரு பக்கம். என்னடா இது ஜெட்டு ஏமாந்து விட்டுமா அப்படின்னு எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் வந்துருச்சு மக்களே. அப்புறம் நானும் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா எப்படியோ இந்த ஜெட்டு ஓட்ட கற்றுக்கிட்டோம். இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே ஓட்டத்துக்கே. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் 3 விங்ஸ் இருக்கனால இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே முடியல. நாங்களும் பார்த்தீங்கன்னா எப்படின்னு கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணி அப்புறம் ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சோம் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெட்டு பாருங்கள் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. பட் என்ன சொயின்னு முன்னாடி போக மாட்டேங்குது, ஆனால் கண்ட்ரோல் பண்ண ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெட்டு போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த ஜெட்டு எவ்வளோ ஹைட்டுக்கு போகுது அப்படின்றதான் அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விட போகிறோம். இப்போ இந்த ஜெட்டு எங்கே போய் இவ்வளோ போகுதுன்னு தெரியல. இப்போ வாங்க போய் பொறுக்கிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஜெட்டு என்ன பண்ண போகிறோம்னா ஹைட்டாக விட போகிறோம் மக்களே. இங்கிருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 3K விட போகிறோம். என்னடா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்களேன். ஓகே ரைட்டு இப்போ நம்ம வந்து ஹைட்டாக விடலாம் அப்படின்னு சொல்லி நானும் பார்த்தீங்கன்னா இந்த ஜெட்டை வந்து இருக்குல்ல எவ்வளோ ஹைட்டு போகுமோ அவ்வளோ ஹைட்டு சொயின்னு விட்டுட்டேன். பட் எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அங்கே போயிட்டு ஹைட்டு போயிடுச்சு, ஆனால் கீழே இருக்க முடியல மக்களே. நானும் கண்ட்ரோலில் கீழே இறக்கி பார்த்து கீழே இறங்கல. கழிச்சா என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்பீங்க. என்ன ஆச்சுன்னு நீங்களே பாருங்க. ஐயோ ஏய் ஜெட்டே டேய் இப்படி வாடா டேய் ஜெட்டே. ஐயோ போயிடுச்சு ஜெட்டு. ஐயோ நாச்சுமா போச்சு மக்களே. அடப்பா அவங்களா எங்கேயோ போயிடுச்சு மக்களே இந்த ஜெட்டு கண்ட்ரோல் மாரி. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஹைட்டு போனதுலேருந்து அதுக்கு சிக்னல் கிடைக்கல, என்ன கருனே தெரியல மக்களே. என் ஜெட்டும் போச்சு காற்றும் போச்சு போடா டேய். இந்த மாதிரி